ஹலோ எங்களஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறோம். அண்டு ஷெட்யூல் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் ஃபிஷிங்கில் சரியாக எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்குது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க என்ன வீடியோஸ் இல்லை அப்படின்னு. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நிறைய டிப்ஸ் வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். நான் இப்போதைக்கு அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது மேலும் அப்லோட் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கெஸ்ட் வந்திருந்தாங்க. இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. இவங்களோட ட்ரோலிங் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள் காய்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஓகே, கண்டினியூ. இதில் முதலாவது ஸ்ட்ரைக்கே எனக்கு தான் கிடச்சி. ஒரு சின்ன எம்ஜி ஒன்று பிடிச்சி. நம்ம எப்பயும் ஃபஸ்ட்டு பிடிக்கிற மோஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு பிடிக்கிற ஃபிஷ் எப்பயும் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளோட கெஸ்ட்டுக்கு இதை ரிலீஸ் பண்ண கொடுத்துட்டேன். கதைச்சி எடுங்க. Belgium, we never eat the fish. Okay. Okay. Release. But don't give the line. Reel na. Reel dora. Reel dora na fish. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரைக்காக கிடைக்கல. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். முன்னுக்கு நல்ல கேட்ச் 2 இருக்குது. அதில் ஒரு மீன் செம்மையாக ஃபைட் பண்ணும். ட்ரோலிங் பண்ணியிருக்கும் போது நல்ல ஒரு ஸ்ட்ரைக் கிடச்சி, நல்ல ஒரு ஃபைட் பண்ணிச்சு இந்த ஃபிஷ். நான் நினச்சோம் ஒரு பெரிய பெரமுண்டின்னு, பார்த்தா நம்மளுக்கு பிடிச்சது ஒரு பெரிய ஒரு எம்ஜே. பாருங்கள் அது என்ன ஒரு ஃபைட் பண்ணுதுன்னு. பார்த்தீங்கன்னா இந்த மீன் ஃபைட் பண்ணோம் கிட்ட வரக்குள்ளே நான் பார்த்துட்டேன் இதில் உப்ஸ் வந்து சரியாக செட் ஆகிருக்கல. ஸோ அதனால தான் நான் இந்த கையில் இருந்து நான் லைனை ரிலீஸ் பண்ணேன். நீங்கள் யோசிப்பீங்க என்னடா ஒரு கையில் லைனை பிடிச்சி எடுக்கிறாருன்னு. ஏன்னா அந்த மீனை நான் லூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரீசனுக்காகத்தான் நான் இது செஞ்சேன். எப்பயும் நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக இருந்து ஃபிஷிங் பண்ணுவோம். பட் லேண்டிங் பண்ணும்போது நிறைய பிள்ளை விட்டுரும். ஸோ அந்த பிள்ளையை நீங்களும் எப்பயும் விடாதீங்க. அதுக்காக தான் நான் இதில் ட்ராகன் நான் வந்து கையில் இருந்து ரிலீஸ் பண்ணுறேன். பார்த்துக்கிறேங்க. Good job. Yes. Big one for the species. எப்பயும் காய்ஸ் எம்ஜிலாம் இல்லை, நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் இதில் பல்லு இப்படி இருக்கு. செம்மையாக சாப்பிடும் காய். அப்படி தவிர வேறெல்லாம் கொடுத்துட்டீங்களா நல்லா பதம் பார்த்துட்டு தான் விடுங்க காய்ஸ். கேர்ஃபுல் காய்ஸ். நல்ல சைஸ் நல்ல சைஸ் மாட்டேங்க மொத்தம் அப்படிதான் கறிக்க. டேய் கொடி போறடியா. அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. gripper வச்சீங்க. gripper பேக்ல eliminate SMJ.
ஃபிஷ்ஷை ஃபைட் பண்ணி லேண்ட் பண்ணுறீங்களோ அதோட முடிஞ்சிடாது அந்த பொறுமை. எப்படியும் அந்த ஃபிஷ்ஷில் உள்ள உக்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு பொறுமை வேணும். எப்படியும் டூல்ஸ் யூஸ் பண்ணி கழட்டுங்க. சும்மா டூல் யூஸ் பண்ணாமல் நிறைய பேர் நீங்கள் உக்ஸ் ரிமூவ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். அப்படி நிறைய பேர் டேமேஜ் ஆனதும் நான் பார்த்துருக்கேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். நீங்கள் ஸ்டார்ட்டில் ஃபிஷ்ஷிங் பண்ணும்போது காசு பண்ண பொறுமை, ஃபிஷ்ஷை ஸ்ட்ரைக் பண்ணி ஃபைட் பண்ண பொறுமை, அதே மாதிரி லேண்ட் பண்ண பொறுமை மாதிரி ஃபிஷ்ஷில் உக்ஸை ரிமூவ் பண்ணக்குள்ளேயும் பொறுமையாக கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க. Good job, man. வரேன். அதே போல் நம்மளுக்கு இன்னொரு ஸ்ட்ரைக் கிடச்சி, நம்மளோட கெஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று கிடச்சி. அது அதில் சரியான ஸ்ட்ரைக்கை நம்ம கேப்சர் பண்ணிக்கிற முடியலை. பாருங்கள், இது ஒரு ஸ்பெஷல் ஃபிஷ்ஷு. நம்மளோட ஸ்பெஷல் டூரை இதில் தான் இருக்குது. Lose the back. Okay. Hey, play softly. Just stop. ஓகே காய்ஸ், ஒரு பெரமுண்டி 2 எம்ஜே பிடிச்சோம். அதே போல் 2-3 ஸ்ட்ரைக் மிஸ் ஆகிடுச்சு. அந்த வீடியோஸ் இதில் இல்லை. எங்களோட சேனல் நிறைய வியூஸ் போகுது, சப்ஸ்கிரைபர் ஆனால் குறைவாக தான் இருக்குது. நம்பிக்கோஸ் ஒரு ரீசனாக வீடியோ கண்டினியூவாக போடாதனால ஓகே, என்னால் முடிஞ்ச அளவு நான் போடுறேன். அப்கமிங் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய டிப்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணேன். ஓகே, பை பாய்.